வியூவர்ஸ், இது ஸ்கோடா ராபிட் 1.6 லிட்டர் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டியில் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட் கேட்டிங்கன்னா வண்டியோட ஆக்சிலரேஷன் சுத்தமாக இல்லை, டெட்டாக இருக்குங்கிறாரு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். வண்டியில் உள்ள வார்னிங் இண்டிகேஷனை நான் காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வண்டியில் என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, இபிஎஸ் வார்னிங் இண்டிகேஷன் லைட் எரியுது, செக் இன்ஜின் லைட் எரியுது. இது இந்த ரெண்டுமே பிரச்சனை இல்லை, ஏன்னா இது பெட்ரோல் டீசல் கம்மியாக இருக்கிறதுனால காட்டுது, இது டோர் ஓப்பன் இருக்கிறதுனால காட்டுது. சரியா? இந்த பார்க்கிங் லைட் இப்போ செக் பண்ணி பார்த்துறேன், இது ரிலீஸ் பண்ண போதான்னு பார்ப்போம். போயிடுச்சு. ஸோ கிடையாது. ஸோ அப்போ மொத்தத்தில் இந்த ரெண்டு தான் ஃபால்ட்டு. இதுதான் இந்த வண்டியில் உள்ள த்ராட்டல் பாடி. இப்போ இதை தான் நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி போட போகிறோம். சர்வீஸ் பண்ணி போட்டு ரெடி ஆகிடுச்சா இல்லைன்னு செக் பண்ணி பார்க்கலாம். லெட்ஸ் மூவ் ஆன். இப்போ நம்ம இந்த த்ராட்டல் பாடி ரெடி பண்ணிட்டு வந்து இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வண்டியோட ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணிட்டோம். உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் என்ன, இந்த மாதிரி ஒரு கார் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் டயக்னோஸ்டிக் பீப்புள் கிட்ட கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ரியல் ப்ராப்ளத்தை நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரபிள் ஷூட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டு வெளில வர முடியும். ஒருவேளை நீங்கள் அன்ப்ரொஃபஷனல் பீப்புள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. சில நேரம் வந்து அந்த எக்ஸ்பெரிமெண்ட் சில நேரம் லக்கில் ஓகே ஆகலாம். பட் லக்கை நம்பிலாம் நீங்கள் கார் எடுத்து கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி 3-4 months ஆகிட்டும் ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஒர்க் ஷாப் கிட்ட கொண்டு போகும்போது அவங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். எனக்கே ஏகப்பட்ட டவுட்ஸ் இருந்துச்சு. பட் என்னையோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளத்தை ரிசால்வ் பண்ணியாச்சு. இந்த வண்டியில் இருந்த ப்ராப்ளம் என்னன்னு சொல்கிறத விட இந்த ஆக்சிடென்ட் பெடல் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் போனதுக்கான காரணம் என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சிம்பிளாக ஒன்று சொல்லுவேன். இந்த ஆக்சிடென்ட் பெடல் ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா அதுக்கு என்னென்ன காரணம் இருக்கலன்னா, இந்த வண்டியோட ஆக்சிடென்ட் பெடல் இட் செல்ஃப் ஃபால்ட் இருக்கலாம், தென் இந்த வண்டியோட ECM ஃபால்ட் இருக்கலாம், இந்த வண்டியோட ஒயரிங் ஹார்னஸ், ஒயரிங் சர்க்யூட் சிம்பிள் நினைக்காதீங்க. இருக்கிறதுலே ரொம்ப காம்ப்ளெக்சிட்டியான ஃபிக்ஸிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமானதும் ஒயரிங் இஷ்யூ தான். ECM கூட நீங்கள் ஈஸியாக ரிசால்வ் பண்ணலாம், ஆக்சிடென்ட் பெடல் கூட ரிசால்வ் பண்ணலாம். ஆனால் அது ரொம்ப காம்ப்ளெக்சிட்டி. அது போக த்ராட்டல் பாடி இதில் ப்ராப்ளம் தானே வரலாம். அது போக இதனுடைய அசோசியேட்டட் இருக்குது பார்த்தீங்களா, சேஃப்டி இஷ்யூஸ் லைக் SRS, ஏர் பேக்கு, இந்த மாதிரி அதர் எலக்ட்ரானிக்ஸ் காம்பனன்ட்ஸ் இருக்கு. அதாவது எலக்ட்ரானிக்ஸ் கண்ட்ரோல் மாடல்னு சொல்லுவோம். அதில் ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்தாலும் கூட இந்த லீன் ஆர் இந்த கேன் கம்யூனிகேஷன் நெட்வொர்க்கில் ப்ராப்ளம் இருந்தால் கூட இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். ஸோ இந்த வண்டியில் கடைசியாக ஃபைனலாக நம்ம வந்து ட்ரபிள் ஷூட் பண்ணதுன்னு கேட்டால் த்ராட்டல் பாடி நம்ம ஆக்சுவலி இந்த வண்டியில் ரீப்ளேஸ் பண்ணலை. அதுக்கு பதிலாக நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஏன்னா த்ராட்டல் பாடி இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ்பென்சிவ், கிட்டத்தட்ட 48,500 ரூபாய் இந்த வண்டியோட த்ராட்டல் பாடி. இதை நம்ம சர்வீஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ரெடி பண்ணி போட்டுட்டோம். இப்போ நம்ம கஸ்டமர்கிட்ட கேட்கலாம், இப்போ கஸ்டமர் நம்மகிட்ட கொண்டு வந்ததுக்கான அந்த பர்பஸை நம்ம சால்வ் பண்ணிட்டோமா, அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. சார் வாங்க சார். மாட்டிக்கலாம். மாட்டி. ஹாய் சார். ஸோ ஹலோ சொல்லுங்கள் எங்கள் வியூஸ்க்கு. இவர் தான் இந்த வண்டியோட ஓனரு. சார் நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இந்த வண்டியோட ப்ராப்ளம் நான் சால்வ் பண்ணி கொடுத்துட்டேனா இல்லையா? 100% சால்வ் ஆயிடுச்சு. ஓகே. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு இடத்துல கொடுத்துருந்தேன், 3 to 4 months ஆயிடுச்சு நான் கொடுத்து. பட் ஆனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, அப்டேட்டும் இல்லை, எதுவும் இல்லை. ஸோ இங்கே எடுத்துகிட்டு வந்து 4 days தான் ஆச்சு. எனக்கு அதுக்குள்ளே ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகே. ஸோ இப்போ உங்களுக்கு நான் வந்து நீங்கள் கொண்டு வந்த உடனே வந்து நான் வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணல. ஐ டுக் 4 days. எந்த நம்பிக்கையில் நீங்கள் வண்டி விட்டு போனீங்க? ஏன்னா உங்களுக்கு இந்த 2 டவுட் இருக்கலாம். ஒன்று இங்கேயும் சால்வ் ஆகுமா ஆகாதாங்கிற டவுட் இருக்கலாம். இன்னொன்று எவ்வளோ பில்லிங் ஆகுமோ, எந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த வண்டியை பற்றின பிரச்சனை நம்ம கரெக்டாக உங்களுக்கு கன்வே பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இயல்பாக எல்லாருக்கும் இருக்கும். நான் கார் வச்சு தானே எனக்கு அப்படிலாம் இருந்துச்சு. எந்த நம்பிக்கையில் நீங்கள் கொடுத்துட்டு போயிட்டீங்க? நான் ஃபர்ஸ்ட் டைம் உங்ககிட்ட கால் பண்ணும் போதே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. நீங்கள் பேசுறதுலேயே தெரிஞ்சிச்சு இதுதான் ப்ராப்ளமாக இருக்கும், இதை சேஞ்ச் பண்ணால் ஒர்க் ஆகலாம். ஐ மீன் 50% ஒர்க் ஆகலாம், இது இல்லைனாலும் ஆகலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் ஒரு இதாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். பக்காவாக பண்ணி கொடுத்துட்டீங்க. ஓகே, ரொம்ப நன்றி. அது இல்லாமல் டெய்லி ஒரு அப்டேட் கொடுத்துட்றீங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ இன்னைக்கு வந்து இது ஒர்க் பண்ணியிருக்கோம், இந்த அப்டேட் கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த த்ராட்டல் பாடி இஷ்யூமே அது சர்வீஸ் பண்ணலாமா, இல்லைனா செகண்ட் ஹேண்ட் வாங்கலாமா, இல்லைனா புதுசு வாங்கலாமா, அதுக்கு 3த்துக்கான ரேட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்க. இது பண்ணலாமான்ட்டு. அது வந்து கஸ்டமருக்கு நீங்கள் கேட்குறீங்க இது பண்ணலாமா அப்படின்ட்டு. நான் சொன்னேன் சர்வீஸ் பண்ணி போட்டுருங்க, இப்போதைக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு இதுவாக இருக்குது, சர்வீஸ் பண்ணி போட்டுருங்கன்னா அதே மாதிரி பண்ணி போட்டீங்க. கிரேட் சார். உங்கள் சைட்லேருந்து எங்களுக்கு இன்னுமே இங்கே சென்னை காட்டக்க இன்னும் பெட்டர்மெண்ட்டாக பண்ணுறதுக்கு என்ன ஏதாவது இன்புட் இருக்கா உங்கள் சைடு? இதுக்கு மேலே எதுவும் இல்லை, எல்லாமே பண்ணிட்டீங்க. நான் வேற எங்கேயும் பார்த்ததில்ல இந்த மாதிரி. எங்கள் வீட்லேயும் அதான் சொன்னாங்க. வீட்டில் நான் யூடியூப் டிவியில் போட்டு காட்டினேன், இங்கே தான் கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு. பரவாயில்ல, எங்கள் வீட்லேயே இது பண்ணிட்டாங்க. இன்னும் 3 daysல ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இன்னைக்கு அதான் ஆஃபீஸ்க்கு ஆஃப் டே லீவ் போட்டு கார் எடுக்க வந்துட்டேன். ஓகே சார், சந்தோஷத்தில். கிரேட் சார். தேங்க்ஸ் சார். தேங்க்யூ வெரி மச் சார். தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. தேங்க்ஸ்.